ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு திருவிழை பற்றி பார்க்க வந்துடும். இந்த திருவிழை பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் கிஃப்டாக கொடுத்தது தான் இது. நான் இப்போ விற்கிறது ஆன்லைனில் ஒரு 200 ரேஞ்சு விற்கிது. ஸோ இது எப்படி இருக்குது, ஒர்த்தபுளாக என்ன இதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக இது வாங்கினப்போ நல்லா கொஞ்சம் யூஸ் ஆச்சு. இது பார்த்திங்கன்னா தெரியும், இதில் ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் லைட்லாம் கொடுத்துருக்காங்க, சின்ன சின்ன லைட்ஸ் பார்த்திங்கன்னா தெரியும். ஒரு 6 லைட் கொடுத்துருக்காங்க. பேக்கில் பார்த்திங்கன்னா ஒரு சுவிட்ச் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது உள்ள பேட்ரி போடுற மாதிரி பேட்ரி கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா 8 விதமான ஸ்க்ரூ ட்ரைவர் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 8 விதமான ஸ்க்ரூ ட்ரைவர் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இதில் சின்னதாக ஒரு இது வந்து செல்ஃபோன்ஸ்லாம் யூஸ் பண்ணுறது சின்னதாக வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா மைனஸ் இருக்கும், இது இந்தாண்ட சைடில் ஒன்று இருக்குது. இதை கேட்டோம்னா இது உள்ள ஸ்டார் இருக்குது. இந்த மாதிரி பர்பஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. இதில் யூஸ் பண்ண வரைக்கும் பார்த்திங்கன்னா அது சும்மா லைட்டாக தான் யூஸ் பண்ண முடியும். கொஞ்சம் ஹெவியாக யூஸ் பண்ணிங்கன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது யூஸ் பண்ண முடியாது. என்ன காரணம்னா இது உடையுது. கரெக்டாக பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கரெக்டாக கட் ஆகிடுது. மற்றபடி இதில் ஒரு லைட்டு கொடுத்துருக்காங்க. உள்ளே 2 பேட்ரி போட்டிங்கன்னா லைட் ஒர்க் ஆகும். மற்றபடி சாதாரணமாக சின்னதாக வீட்டு யூஸ்க்கு வேணால் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப லைட்டாக கொஞ்சம் ஹார்டாக பண்ணால் கூட இது உடஞ்சிடுது. ஆனால் இந்த இடம்லாம் கொஞ்சம் மெட்டலில் கொடுத்துருக்காங்க. இந்த இடம்லாம் எதுவுமே ஆக மாட்டேங்குது. கரெக்டாக இந்த பிளாஸ்டிக்கும் இதுக்கும் ஒரு ஜாயின்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, இந்த இடத்துல தான் உங்களுக்கு ஃபால்ட் ஆகிடுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிவ்யூவில் சொல்கிறேன். ஸோ பாய்.